கொரோட்டை விடுறவங்க இருக்காங்களா? கொரோட்டையிலேருந்து விடுபடுறதுக்கு என்கிட்ட 2 சூப்பரான ப்ராடக்ட் இருக்கு. இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கொரோட்டையை சுத்தமாக நிறுத்தலாம் அப்படி சொல்றாங்க. இதை நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ணி கொரோட்டையை உண்மையிலே நிறுத்த முடியுது அப்படிங்கிற டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மச்சான் பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ எடுக்கிறதுக்காக வந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா படுத்து தூங்கிட்டான், நல்லா காற்று வருது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த நோஸ் கிளிப்பை யூஸ் பண்ணி அவங்க விடுற கொரோட்டையை தடுக்க முடியுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கமான் அப்படி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இந்த நோஸ் கிளிப் பெரிய ஒர்க் அவுட் ஆகலை. மச்சான் எப்படி ஸ்டார்டிங்கில் கொரோட்டை விட்டுக்கிட்டு இருந்தாலும் அதே போல கொரோட்டை விட்டுருக்கேன். அடுத்ததாக வந்து இந்த ஹெட் பேண்டை யூஸ் பண்ணி மச்சான் கொரோட்டை பார்க்கலாம். எஸ், இது பார்த்தீங்க அப்படின்னா பக்கம் ஒர்க் ஆகுது. மச்சான் பார்த்தீங்கன்னா கொரோட்டை ஒரு வேகம் சுத்தமாக குறைஞ்சிருச்சு.